சோழ மண்ணில் தஞ்சாவூரின் அரண்மனையில் ஒரு இளவரசன் வளர்ந்தான். அவன் கண்களில் ஒரு பேரரசின் கனவு. அவன் பெயர் ராஜேந்திர சோழன். வாள் மோதும் ஓசை, குதிரைகளின் கால் சத்தம். தந்தையுடன் போர்க்களம் நின்றான். இது ஒரு இளவரசனின் பயிற்சி அல்ல, ஒரு பேரரசரின் தயாரிப்பு. ராஜராஜன் மறைந்தான், ஆனால் சோழ சிங்காசனம் காலியாகவில்லை. வீரமும் சேர்ந்தவன், சோழர்களின் புதிய அரசன், முதலாம் ராஜேந்திர சோழன். வடதிசை நடுங்கியது. கங்கை கரை சாட்சியாக நின்றது. இந்த நீர் சோழ பேரரசின் வெற்றியை சொன்னது. வெற்றி நினைவாக ஒரு நகரம் எழுந்தது. கங்கை கொண்ட சோழபுரம், கல்லில் செதுக்கிய சோழப்பெருமை. அலைகளையும் வென்றான், கடல்களையும் ஆளினான். இந்திய வரலாற்றில் கடற்படை சக்தியின் முதல் பேரரசர் ராஜேந்தர் சோழன். மண்ணில் சோழ கொடி உயர்ந்தது. இது வெறும் வெற்றி அல்ல, தமிழ் வீரத்தின் உலக அறிவிப்பு. அவன் வெறும் போராளி அல்ல, மக்களின் காவலன். நீர், நிலம், நீதி மூன்றையும் சமமாக காத்த அரசன். காலம் மாறலாம், அரசர்கள் மறையலாம், ஆனால் ஒரு பெயர் மட்டும் வரலாற்றில் ஒலித்துக் கொண்டே இருக்கும்: ராஜேந்திர சோழன்.